சேனல். இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு vlog பார்க்க போறோம். ஸோ அந்த vlogல பார்த்துட்டு என்னோட ரொட்டீன் ஒர்க்கு ப்ளஸ் வந்து ஃப்ரிட்ஜ் கிளீனிங் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அண்ட் வந்துட்டு இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் வந்துட்டு குட்டி குட்டி மீன் இருக்குது. ஸோ வந்து கெண்டை மீன் இருக்குது. ஸோ அதை வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஸ்டைலில் எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க vlogல போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சின்ன கோலம் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டே. ஸோ மண்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய ஸ்பெஷலான திங்ஸ்லாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா காஃபி போட போகிறேன். ஸோ காஃபி போட்டுட்டு கூடவே வந்து தண்ணியை வச்சுட்டு பசங்களையும் குளிக்க வச்சுட்டு நானும் குளிச்சுட்டேன் அப்படின்னா ஒரு பெரிய வேலையே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு என்னென்ன ஒர்க்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா காஃபி போடுறதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ எப்பவுமே வந்து காஃபி குடித்தா தான் அந்த நாளே வந்துட்டு ஒரு பிரிஸ்காக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இப்போ ஒரு ரீசன்ட் டேஸில் நான் அந்த மாதிரி ஆகிட்டேன். ஸோ அதுக்குன்னு காஃபி அடிக்க கிடையாது. பட் காஃபி குடித்தா ரொம்ப நல்ல பெட்டராக ஃபீல் ஆகும். அவ்வளோதான், ஒரு அளவு தான். ஸோ அந்தளவுக்கு தான் குடிப்பேன். அதுக்கு மேலேயும் குடிக்க மாட்டேன் நான். ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா காஃபி போட்டதுக்கு அப்புறமா இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு மீன் குழம்பு, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் க்ளீனிங், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய வேலை குலோப் ஜாமுன் செய்கிறது. ஸோ இந்த ஒரு 3 பேக் இருக்குது. ஸோ வந்து அட்லீஸ்ட் ஒன்றாவது செஞ்சுட்டா குழந்தைக்கும் நம்ம கொடுக்கலாம், ப்ளஸ் வந்துட்டு நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ஸ்வீட்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இப்போ பார்த்திங்க அப்படின்னா காஃபி கொடுத்துட்டு மாமா கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு மித்ரனுக்கும் ஆற்றி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து குழந்தைங்கள குளிக்க வச்சிடலாம். ஸோ குழந்தைங்கள குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் குளிச்சுட்டு யூஷுவல் ரொட்டீன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த கேப்லேயே வந்து நீங்கள் வந்துட்டு பெருக்கிடணும். ஸோ வந்து டெய்லியும் வந்துட்டு ஒரு 2 டைம் பெருக்கிடுங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வீடு பார்த்திங்கன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால ரொம்ப குப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பெருக்கும் போதே வந்துட்டு அங்கங்கே ஒட்டடை இருந்தது அப்படின்னா அடித்து விட்டுட்டு அப்படியே பெருக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம இதுக்காக தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. உங்களால் கை எட்டுற வரைக்கும் வந்து நீங்கள் ஒட்டை அடித்து விட்டுருங்க. ஸோ ரொம்பவே பெட்ரு. அதுவும் மித்ரன் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஃபுல்லாக வந்துட்டு குப்பை பண்ணிவிடுவார். ஸோ வந்துட்டு கையோட குப்பையில் மறக்காதீங்க. ஸோ குப்பையில் மறந்துட்டிங்கனாலே அதுவே வந்து திரும்பி ஸ்ப்ரெட் ஆகி வீடு ஃபுல்லாக குப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கையோட மறக்காமல் அள்ளிடுங்க குப்பையையும். ஸோ அள்ளிட்டிங்க அப்படின்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வேலையை நம்ம பார்க்க போயிடலாம். நான் இப்போ குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ வந்து நான் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறேன். ஸோ எப்போவுமே வந்து உங்களோட ஸ்கின்னுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்பவே கம்மியாகிடும். இது உண்மை தான். உண்மையாகவே நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் அழகாக உங்களையே வந்துட்டு மாற்றிக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்துட்டு உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாகும். அதே மாதிரி உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கோங்க. நைட்டி தான் போடணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அதே மாதிரி மற்றவங்களுக்காக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் அது வளர்க்கும். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா தோசை மாவு இருந்தது. ஸோ ஓகே தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். மித்ரனுக்கு வந்துட்டு முட்டை தோசை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அது ஹெல்த்தியும் கூட தான். அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முட்டை தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை தோசை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது என்னோடய ஸ்டைலில். ஸோ ஜஸ்ட் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகிறதுக்காக பெப்பர், உப்பு, மஞ்சத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் கலந்து நான் வச்சுருக்கேன். உப்பு மட்டும் தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நல்லெண்ணெய், நீங்கள் நெய்யும் ஊற்றிக்கலாம். ஸோ முட்டைன்றனால நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஸோ பாப்பாவுக்கு பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் செஞ்சுருக்கேன். ஸோ பொங்கல் மீன்ஸ் வந்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி வேணாம் குழந்தைங்களுக்கு. ஸோ வந்து புழுங்கலரிசியை போட்டு நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்களா அந்த அரிசியை போட்டுட்டு பாசிப்பருப்பு போட்டு 2 வேக வச்சு நெய் ஊற்றி அதை நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். உப்பு போடக்கூடாது. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அது ஹெல்த்தியும் கூட. குழந்தைக்கு கொஞ்சம் வயிறு ஃபீலிங்காகவும் இருக்கும். அவங்க கொஞ்சம் நேரம் அழமாட்டாங்க, பசிக்காது அவங்களுக்கு. கொஞ்சம் நேரம் வரைக்கும் தாக்கு பிடிப்பாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு தனியாக மசிச்சு வச்சுட்ருக்கேன். ஸோ அவங்களுக்கு அதை கொடுத்துட்டு அவங்க 2 பேரையும் ஊட்டி விட்டுட்டு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு வயிறு ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு சாப்பிடணுன்ற ஃபீலே வரும். ஸோ நான் எப்பவுமே அப்படி தான், அவங்களுக்கு ஊட்டிட்டு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். சப்போஸ் அவங்க சாப்பிடல அப்படின்னா கூட நான் எப்படியாவது ஊட்டி விட்டு அப்புறம் தான் சாப்பிடுவேன். ஸோ இப்போ பார்த்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு ஊட்டியாச்சு. எப்போவுமே நான் சாப்பிடும்போது மித்ரன் பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட வாங்கிப்பார். அப்படி அவரே ஆவாங்களேன்னா கூட நானே கூப்பிட்டு கொடுப்பேன். ஸோ அது என்னமோ எங்கள் 2 பேருக்குள்ளே ஹேபிட் ஆகிடுச்சு.
நீங்கள் ஸ்பூன் ரெஸ்டர் தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கூட பிளேட்டில் கூட நீங்கள் வந்து கரண்டி வச்சுக்கலாம். ஸோ இதுவும் ஸ்பூன் ரெஸ்டர் மாதிரி தான். ஸோ வந்து அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து பால் காய்ச்ச போகிறேன். ஸோ எக்ஸ்ட்ரா பால் இருக்குது. ஸோ அதையும் பால் காய்ச்சிட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதையும் காய்ச்சி வச்சிடுறேன். இந்த மாதிரி வேலை பார்க்கும்போது நீங்கள் வந்துட்டு குட்டி குட்டி வேலையில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ லைக் வந்துட்டு மளிகை சாமான் ஃபில் பண்ணுறது, அப்புறம் அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் தொடச்சி வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஸோ வந்து நான் உப்பு கொட்டி வச்சுட்டேன். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்கிற உப்பை வந்து ஜாரில் கொட்டி வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகளை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுக்காக வந்து மந்த்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஸோ சைட் பை சைடு வந்து நான் வந்துட்டு டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கி நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன்னு சொன்னேன்ல. ஸோ அதுக்காக வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸி இல்லை. ஸோ வந்துட்டு அதுக்காக இப்போ பார்த்திங்க அப்படின்னா மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் பாலை வந்து அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ வந்து நான் நல்லெண்ணையும் கடலெண்ணையும் கலந்து வச்சுக்கிட்டேன். ஸோ உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் நிறையவே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஸோ வெந்தயம் போட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா பூண்டு ஆட் பண்ணிவிட்டு பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி மீன் குழம்புக்கு தக்காளியை கையால் மசிச்சு விட்டுட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி நல்லா வரும். ஸோ டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், குழம்பு திக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் நல்லா வந்துட்டு கையால் மசிச்சு விட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா புளியை வந்துட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா எந்த திப்பியும் இல்லாமல் இருக்கும். ப்ளஸ் வந்து நல்லா வந்து நம்ம கை வச்சு புழிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே வந்து குழம்பு கரைச்சி தான் வைப்பேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மிளகாய்த்தூள், அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் வந்துட்டு மல்லித்தூள் வந்து தனியாத்தூள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ குழம்பு திக்காக வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சீரகத்தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க, கட்டி இல்லாமல். ஸோ அப்போ தான் வந்துட்டு அங்கங்கே வந்து கட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். குழம்பு ஒரு நல்ல திக் கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. ஸோ கை வச்சு நல்லா கரைச்சிட்டேன். ஸோ வந்து கை வச்சு கரைச்சதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்துட்டு நம்ம வந்து வெங்காயம், தக்காளி இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு வெங்காயம் நல்லா வந்துட்டு குக்காகி வந்துச்சு. இப்போ வந்துட்டு நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி, வெங்காயம் இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். ஸோ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு இந்த குழம்பு கரைச்சிக்கோல அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இடையிலே வந்து நான் வந்து வெசல்ஸும் வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த சம்மரில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் உங்களால் கிச்சனில் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ தட் வந்துட்டு இந்த மாதிரி குக் பண்ணிக்கிற டைம்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே குக்காகி வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் மீன் போடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சைட்லேயே வந்து ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜில் உள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வைக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே வெளியே வச்சுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஒர்க்கை பார்க்கலாம். ஸோ வந்து டீஃப்ரீஸ் பண்ணிட்டோம். ஸோ ஆல்ரெடி டீஃப்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டுருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு கீழே ஏதாவது ஒரு மேட் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ எப்போவுமே மீனை வந்து கையில் எடுத்து ஒவ்வொன்றா போடுங்க, அப்படியே கொட்டிடாதீங்க. ஸோ அதில் வந்து தண்ணி விட்டுருக்கும்ல, அதுவும் சேர்ந்து போயிடும். ஸோ அது அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொன்றா போட்டுருங்க. இவள் பாப்பா பயங்கரமாக அழுதுட்டுருக்கா. நான் கூப்பிட்டுன்னு நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து ரைஸ்க்காக வந்து நான் தண்ணி வச்சுட்டேன். ஸோ தண்ணி உலை கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரைஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்துட்டு அதையும் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் உள்ளது எல்லாத்தையுமே வெளியே எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறது முக்கியம் இல்லை, அதை வந்துட்டு நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா அதனால நமக்கு நிறைய ஏதாவது ப்ராப்ளம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜை க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அட்லீஸ்ட் வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு கொஞ்சம் வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் நம்பர்ஸ் போட்டுட்ருக்கேன். அது ஏன் அப்படின்னா அது வந்து நான் லாஸ்ட் டைம் வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது மாற்றி போட்டு சரியாகவே செட் ஆகலை. ஸோ அதுக்காகவே நாங்கள் வந்து இந்த மாதிரி நம்பர் போட்டுக்கிட்டு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இப்போ வந்து குழம்பு அடிக்கடி வந்து நம்ம வந்துட்டு லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அடியில் வந்து அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் லைட்டாக எடுத்து விட்டோம் அப்படின்னா அடியில் பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஸோ எடுத்து விட்டுட்டேன். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சாதமும் நல்லா உலையும் கொதிச்சிருச்சு. ஸோ அதுக்காக வந்து அரிசி நான் போட்டுட்டேன். எப்பவுமே வந்து நான் கரண்டி வச்சு தான் போடுவேன். நிறைய டைம் வந்து கையில் பட்டுருவோம். ஸோ அதனால் கரண்டி வச்சு தான் போடுவேன்.
ஸோ வந்துட்டு போட்டுட்டு நம்ம சிம்லேயே வச்சு குக் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கும் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு முட்டையும் வந்துட்டு நான் வேக வைக்கிறதுக்காக போட்டிருக்கேன். ஸோ முட்டை வேக வைக்கும்போது எப்பவுமே உப்பு ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா சமமாக வெந்து வரும். ப்ளஸ் வந்துட்டு நல்லா வந்துட்டு சீக்கிரமாக குக்காகி வரும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் ஒதுக்க வச்சா போதும், நல்லா குக்காகி வந்துடும். ஸோ அதுக்காக உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். மேடம் ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, கீழே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாயில் போட்டுட்டு நான் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தேன். மேடம்க்கு வந்து பொறுக்க முடியல, ரொம்ப அழகாங்க. ஸோ தூக்கி வச்சுட்டு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பி கூட அவள் அடிக்கடி கேமராவை பார்த்துட்ருக்கா. ஸோ இதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்துட்ருக்கா. ஸோ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு பக்கெட் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் அதில் எடுத்து வச்சுட்டு எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் வந்து மடித்து வச்சுப்பேன். ஸோ அப்படியே வேறு எதாவது திங்ஸ் வேணும்னா கூட, வேறு எதாவது ட்ரெஸ் வேணும்னா கூட நான் எடுத்து வச்சுப்பேன். அதே மாதிரி நான் கிளிப்புக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் அதிலே போட்டுருவேன். ஸோ அது மாதிரி இது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. பயங்கர வெயிலாக இருக்குது. ஸோ மறக்காமல் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி பீக் ஹவர்ஸில் வெளியே போகாதீங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க. ப்ளஸ் வந்து தண்ணி நிறைய குடிங்க, தர்பூசணி நிறைய சாப்பிடுங்க. இப்போ வந்து நான் சாதம் வடித்து வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்போ வந்து நீங்கள் டீஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா சீக்கிரமாகவே வந்துட்டு ஃப்ரிட்ஜோட வந்து கூலிங் சீக்கிரமாகவே வந்து கம்மியாகிடும். அப்புறம் வந்து சீக்கிரமாக வந்து ரிப்பேர் ஆகிடும். ஸோ அதனால் வந்துட்டு அப்பப்போ டீஃப்ரீஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜு எந்தளவுக்கு முக்கியம், ஃப்ரிட்ஜை வந்து எந்தளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ நான் வந்து எனக்கு வந்து இப்போ தான் பாப்பா பிறந்தது, ஒரு 6-7 மந்த் ஆயிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு பாப்பாவோட டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லா வேலையும் பார்க்க முடியும். பட் அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு ஓவர்லோடு வந்து கொடுத்துட்டீங்க. அதாவது பாப்பா பிறந்த உடனே வந்துட்டு ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே வந்து எல்லா வேலையும் நிறைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு ஃபுல்லாக வந்து ரெஸ்ட்டே எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வந்து பாடி கண்டிஷன் ரொம்ப மோசமாகிடும். ஸோ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வீடு எப்படி இருந்தாலும் நம்ம வீடு தானே, ஸோ க்ளீனாக வச்சுக்கணும் தான். பட் ரொம்ப ஆர்கனைஸ்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட உடம்ப வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு விட்டுறக்கூடாது. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக எந்த சப்போர்ட்டும் கிடையாது. என்னோட மாமனார் மட்டும்தான் இங்கே இருக்காரு. நீங்கள் தனியாக இருந்தீங்க அப்படின்னா அதுவும் கஷ்டம்தான். ஸோ அதனால் வந்துட்டு உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒரு நாள் நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ குழந்தைங்க கடையில் சாப்பிட வேண்டியது இருக்கும், பாப்பாவுக்கு சரியாக ஃபீட் பண்ண முடியாது. ஸோ குழந்தைங்களாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் உடம்பு நல்லாவே கேர் பண்ணிக்கணும். ஸோ நானும் அப்படி தான். பட் உங்ககிட்டலாம் சொல்கிறேன். பட் எனக்குமே என்னோட உடம்பு பார்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. குழந்தைங்க, ஹஸ்பண்ட் அப்படின்னு நினைக்க தோணுதோ வழி நமக்குன்னு பார்த்துக்கிறதுக்கு நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் இன்க்ரீஸ் பண்ணுவேன். ஸோ ஃப்யூச்சரில் என்னோடய உடம்புக்கும் தனியாக என்னோட கேருக்கும் தனியாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னையும் கேர் பண்ணிப்பேன். வெயிலாக இருக்குது இந்த டைமில் மேக்ஸிமம் வந்து இந்த பீக் ஹவர்ஸ்லாம் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நிறைய தண்ணி குடிச்சிக்கோங்க. போயிட்டு வந்த உடனே சில் வாட்டர்லாம் குடிக்காதீங்க. கொஞ்சம் டைம் விட்டுட்டு நார்மல் வாட்டரே குடிங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிப்பு. தர்பூசணி, அதுக்கப்புறம் வந்து இந்த நீர் காய்கறிகள் ஆட் பண்ணிக்கோங்க. நீர் பழங்கள் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுவுறா. ஓய் அம்மா, நான் ஏன் அழுவுற? ஏன் அழுவுற? இப்போ பாருங்க, உரிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இப்படி அழகாக ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ கரெக்டாக 10 to 15 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே உரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தோல் ஈஸியாக வந்துடும். இன்றைக்கி ஸ்பெஷல் குலோப் ஜாமுன் செய்யலான் இருக்கேன். ஆனால் எனக்கும் ஸ்வீட்டாக ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சமாக ஸ்வீட் சாப்பிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்மளே ஹோம்மேடு செய்கிறது தான் பெஸ்ட் இல்லை. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஆச்சியில் குலோப் ஜாமுன் மிக்ஸ் வரும்ல. ஸோ இதில் வந்துட்டு சம் டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக்சியில் அரை பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 5 to 7 மினிட்ஸ் வரைக்கும் அதை அப்படியே வச்சு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இதில் வந்துட்டு ஒரு 35 to 40
பால் செய்யலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அண்ட் வந்துட்டு நெய்லையும் பொரிச்சிக்கலாம் இல்லை எண்ணெயிலையும் பொரிச்சிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாகு வந்து 700 கிராம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோலாம் எங்களுக்கு தேவைப்படாது இனிப்பு. ஸோ நாங்கள் அவ்வளோ சுகர் சாப்பிட மாட்டோம். ஸோ வந்து நான் ஒரு 500 கிராம் வந்துட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறனால நான் வந்து நெய் ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கிறேன். கொஞ்சமாக பிசையலாம். பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம இப்போ வந்து பாவு ரெடி பண்ணலாம். ஸோ வந்து சக்கரை பாகு ரெடி பண்ணலாம். மேலே காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக எண்ணெய் தடவிருக்கேன். ஸோ இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணலாம். உரமாக வச்சிடலாம். 250 கிராம்ஸ் அளவுக்கு பிடிக்கும். ஸோ இதில் வந்துட்டு நான் 500 கிராம்ஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா ஒரு 700 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 700 கிராமுக்கு 7 ml வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கணும் அப்படி போட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்துட்டு 500 கிராம்ஸ் வந்துட்டு எடுக்க போகிறோம். வந்து நம்ம இப்போ பாகு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு கொதிக்கட்டும். ஸோ வந்துட்டு 500 கிராம்ஸ் அளவுக்கு நான் சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை சக்கரை பண்ணிக்கலாம். ஹாய் சொல்லு. ஹாய். பூவா சாப்பிட்டீங்களா கேளு. பூவா சாப்பிட்டீங்களா? இந்த மாதிரி அடிக்கடி கலரி விட்டுட்டு ஸோ ஃபுல்லாக நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் வச்சுக்க வேணாம், ரொம்ப ஸ்லோவாகவும் வச்சுக்க வேணாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸோ வந்து கம்பி பதம்லாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து கம்பி பதத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டா, அதனால தான் தூக்கி வச்சுட்டேன். தம்பி தூங்கிட்டான். ஸோ நான் உருண்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உருண்டை பிடிக்கும்போது வந்துட்டு எந்த இதில் வந்துட்டு 35 to 40 உருண்டை பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நீங்கள் போட்டுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. பட் வந்து கிராக் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா ஸ்மூத்தாக வந்துட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதெல்லாம் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து அதை எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்து நம்ம வந்து ஜீராவில் போட வேண்டியது தான். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒன்று போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கரிஞ்சு போயிடும். மேலே வந்து கரிஞ்சு போயிடும், ஆனால் உள்ளே வந்து வெந்திருக்காது. ஸோ அதனால் எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி
ஆல்ரெடி ஆறுனதை மட்டும் நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ தான் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்துட்டு நம்ம போடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா போடுவேன். ரொம்ப சூடாக போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக உதிர்ந்து வந்துடும். குலோப் ஜாமுன் மாதிரி இருக்காது, அது பிரெட் அல்வா மாதிரி ஆகிடும். குட்டீஸ் ரெண்டுமே தூங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கேப்பில் நம்ம சாப்பிட்றலாம். இப்போ தான் லஞ்ச் சாப்பிட போகிறேன். ஒரு மணி வந்துட்டு 2 ஆகுது. ஸோ குட்டீஸ் 2 பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கேப்பில் நம்ம வந்துட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண போகலாம். இப்போ நான் சாப்பிட்டுட்டு வரேன். ஸோ இப்போ இது ஃபுல்லாக நல்லா ஆறிடுச்சு. ஸோ நம்ம ஃபுல்லாக எடுத்து இதில் போட்டுடலாம். ஸோ ஒரு 2 hours கழித்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக ஜீராவை உறிஞ்சிருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஷாப்ஸில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் இந்த மாதிரி நம்மளே வீட்டில் எது பண்ணி சாப்பிட்டாலும் ஹெல்தி கூட. ஸோ குலோப் ஜாமுன்றனால கொஞ்சம் வெயிட் லாஸில் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். நம்ம ஒரு 2 hours கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண போகலாம். எம்டி வாட்டரை மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ இது ஸ்க்ராட்ச் இல்லை, மைக்ரோஃபைபர் கிளாத்து. ஸோ இதை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபுல்லாக ட்ரைன் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைன் பண்ணியாச்சு. இப்போ ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணாமல் ஃபஸ்ட்டு உடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பக்கமும் நல்லா நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். ஸோ முக்கியமாக இந்த இடத்துல எல்லாம் துடைக்கணும். எவ்வளோ டஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இங்கேயும் க்ளீன் பண்ண மறக்காதீங்க. ஸோ இந்த இடத்துல க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுக்கிட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி தொடச்சிட்டேன். ஸோ இப்போ கரையெல்லாம் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எந்த அளவுக்கு க்ளீனாக மாறுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நிறைய டஸ்ட் இருக்குது. ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது மறக்காமல் மேலேயும் க்ளீன் பண்ணிடுவாங்க, ப்ளஸ் சைட்லேயும் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஜஸ்ட்டு வெட் கிளாத் மட்டும் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். படியே இருக்கட்டும். ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன். அகைன் இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டேன். மேலேயும் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணி வைப் பண்ணி விட்டுட்டேன். டூ ஹவர்ஸ்க்கு ஆஃப்டர் குலோப் ஜாமுன் இப்படி தான் இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். குட் நைட். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.